இப்போ வாங்க ப்ரீதிங் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வேறு ஏதாவது லங் கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க சில பேர் பார்த்தோன்னா அவங்க வாயிலே ப்ரீத் பண்ணுவாங்க. ஏன் அது வாயில் ப்ரீத் பண்ணுறது நல்லதில்லை அப்படின்னா, லங்ஸுக்கு காற்று எப்படி இருக்கணும்னா சூடாக இருக்கணும், அதே சமயத்தில் ஈரப்பதத்தோடு இருக்கணும். மூக்கு வழியாக நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும்போது உள்ளே இருக்கிற சில ஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம சுவாசிக்கிற காற்றை வார்மாகவும் மாய்ஸ்டாகவும், அதாவது ஒரு மிதமான சூட்லையும் ஒரு ஈரப்பதத்தோடையும் உள்ளே கொண்டு போகும். அது லங்ஸுக்கு நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு உதவும். இப்போ வாய் வழியாக ப்ரீத் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, வாய் வழியாக ப்ரீத் பண்ணும்போது அந்த காற்று ட்ரையாகவும் கோல்டாகவும், அதாவது ஈரப்பதத்தன்மை இல்லாமையும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் ஆயிடும்.